இந்த வீடியோவில் பாடி சவுண்ட்ஸை எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ஏப்பம் எப்படி நம்ம போடுவோம், ஏப் அப்படின்னு சொல்லிவிடுவோம். ஸோ அதே மாதிரி பர்ப். விக்கல் அப்படின்னா ஹிக்கப்ஸ். தும்மலுக்கு ஸ்னீஸ். கொரட்டைக்கு ஸ்னோர். ப்ரீத்திங் ஹெவிலி, அதாவது ஓடிட்டு வந்தோம்னா மூச்சு ரொம்ப வாங்கும் இல்லையா, அதுதான் இங்கிலீஷில் பேண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. நெட்டப் எடுக்கிறது கிராக் அப்படின்னு சொல்லுவாங்க. சொடுக்க போகிறதுக்கு ஸ்னாப். ஃபுட் யம்மியாக இருந்தால் நாக்கு அப்படியே மேலே மாறி பண்ணுவோம் இல்லையா, அது பேர் தான் ஸ்மேக். உறிஞ்சுதல் அப்படிங்கிறது, அதாவது ஜூஸ் எல்லாம் உறிஞ்சுறதுக்கு பேர் இங்கிலீஷில் ஸ்லர்ப். ப்ளோயிங் நோஸ், அதாவது சளி பிடிச்சிருச்சு அப்படின்னா தண்ணியாட்ட மூக்கிலேருந்து ஒழுகும் இல்லையா, அது பேர் தான் ப்ளோ. மோப்பம் பிடிக்கும், ஸ்மெல் வந்துச்சு அப்படின்னா ஒரு மாதிரி மூக்கை கொண்டு போகும் இல்லையா, அது பேர் தான் ஸ்னெஃப். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.